ஹாய் கைஸ், வெல்கம் டு பெட் இன்ஃபோ. இந்த சேனல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெட் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன், ஹெல்த் டிப்ஸ், கேரிங் டிப்ஸ், ப்ரீடிங் டிப்ஸ், இந்த மாதிரி பெட் ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷனும் அப்லோட் பண்ணுவேங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் கைஸ், டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் காக்டெயில் 2 பேர் வாங்கியிருக்கோம். அது பார்த்திங்கன்னா வாங்கி 15 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே எக் லே பண்ணிடுச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோ. யாருக்குமே டக்குன்னு 15 நாளில் எக்கு டக்குன்னு வந்து இன்னொரு இடத்துலேருந்து வந்து பேராக இருந்து இங்கே வந்து செட் ஆகாது. ஆனால் எங்ககிட்ட டக்குன்னு செட் ஆகிடுச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோ. இதான் இப்போ நான் பார்த்துட்ருக்கதா மேலு, இது ஃபீமேல். இது ஃபஸ்ட்டு பேரு. இதோட பேரண்ட் உள்ள இருக்க உள்ளே எக் லே பண்ணியிருக்கு. இப்போ காமிக்கிறவங்களுக்கு நான் வந்து கரெக்டாக வாங்கிட்டு வந்து 15 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா எக் லே பண்ணிடுச்சு. எல்லாத்துக்கும் இப்படி பண்ணுமான்னு தெரியல, இருந்தாலும் எனக்கு டக்குன்னு பண்ணிடுச்சு. அதனால இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணலான்னு சொல்லி பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த பேரண்ட் பார்த்திங்கன்னா 2 எக்கு லே பண்ணியிருக்கு. நாளைக்கு ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இது வந்து பேரண்ட்டாக இருந்தது தான். நான் இப்போ செகண்டாக காமிக்க போகிற பேரண்ட் பார்த்திங்கன்னா இங்கே வந்து தான் பேரே ஆகிருக்கு. இதுக்கு வந்து இதான் ஃபஸ்ட் டைம் எக் லே பண்ணியிருக்கு. பேரண்ட்டே ஒருவேளை உள்ளே போய் பாக்ஸ்குள்ளே இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், பாக்ஸ்குள்ளே தான் இருக்குது. சரி, உங்களுக்கு இந்த வழியாக போய் காமிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது இப்போ தான் எங்ககிட்ட வந்து பேராக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்ததுலேருந்து ஒரு எக் வச்சுருக்கு. ரெண்டுமே சரியான சண்டை தான். ஃபஸ்ட்டாக இருக்கிறது மேலு, பின்னாடி இருக்கிறது ஃபீமேலு. நல்லா எப்படி சொல்கிறது, இப்போ 2 எக்கு லே பண்ணிடுச்சு. நானே இப்போ தான் பார்க்குறேன். இன்னொரு எக்கு லே பண்ணியிருக்குது. மேலே வந்து ஃபீமேல் வந்து கடிச்சு தான் அந்த சைடில் ப்ளட் வந்துருச்சு. இப்போ வந்து 2 அலோவ் பண்ணிக்கிச்சு. ஏன்னு தெரியல, ஃபஸ்ட் டைம்ங்கிறனாலே என்னமோ தெரியல, 2 சண்டை அடிக்கடி போட்டுக்குது. இப்போ கூட பாருங்கள், மேல் வந்து ஃபீமேலை இது பண்ணுது, எதுக்குன்னு தெரியல. ஆனால் 2 இன்குபேட் பண்ணுது. ஃபீமேல் தான் நேற்று ஃபுல்லாக உள்ளே இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மேல் வந்து இன்குபேட் பண்ணுது. ஸோ இதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுன்னு சொல்லி பண்ணினேன். டக்குன்னு 15 நாள் ஆனதுனால ஒரு சர்ப்ரைஸாக இருந்தாலும் உங்களுக்கு பண்ணேன். என்னோடய கேஸ் சைஸ் பார்த்திங்கன்னா 3க்கு 1.5க்கு 1.5. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். Subscribe to my channel and also press this bell icon so you can get latest video notifications.